ஹாலிடேஸ்னாலே நம்ம K-Travels தான். தமிழகத்தின் முன்னணி டிராவல்ஸ் நிறுவனம். Plan your happy trips with K-Travels. அது வந்து லீவுக்கு கொடுக்க கூடாதுன்னு ஈஸியா சொல்லி ஐயா பீரியட்ஸ் காமன் தான். அந்த பீரியட்ஸ்ல எவ்வளவு வலிக்கும்னு அவங்க அனுபவிச்சா தெரியும். அவங்களுக்கு லைட்டா வருமா இருக்கு ஐயா, எங்களுக்குலாம் அங்க அந்த நேரத்துல இவ்வளவு தண்ணியில் நின்னையா என் கூட வந்த பிள்ளைங்க எல்லாரும் பீரியட்ஸ்யா, எங்களுக்கு கூட ஒன்றும் பண்ணல. நானே மெடிக்கல் கேம்ப் வீட்டில் வச்சு பண்ணேன். அந்த டைம்ல தான் முதல் நாள்ல இருந்து பிளட்ல 6 நாள் இருந்தையா. அது ஒவ்வொரு நாள் ஃபுட்டேஜும் வச்சிருக்கேன். அதுக்காக நாங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து வைக்க முடியுமாயா சொல்லுங்க. இந்த பிளட் சமயத்தில் இன்னும் உதவி தேவைப்படுது. அம்ஜிக்கரையில் நான் இன்னும் செய்யலைப்பா, பம்மல்ல இன்னும் செய்யலை. இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும் ரொம்ப உதவி. அம்ஜிக்கரையில் 1500 குடும்பம் வருமா இருக்கு. இன்னும் ஒரு பை அரிசி கூட போகலப்பா. உங்கள் காலில்னாலும் உள்றேன். ஐயோ எல்லாருமே சிங்கிள் கேட்ட எல்லாருமே சிங்கிள் மதர்ன்றாங்க. நாங்க எல்லாரும் சிங்கிள் தான். தமிழக முதல்வர் ஐயாவுக்கு வணக்கம். என்னோட பேர் வந்து செல்வம் உமா. நான் ஒரு சமூக ஆர்வலர். கடந்த 7 வருஷமாக நான் பயணிச்சிட்ருக்கேன் ஐயா. இப்போ ஃப்ளட்டில் வந்து நீங்கள் நார்மல் டைமில் தரலாட்டி பரவாயில்லையா, ஃப்ளட்டில் நாங்கள் இவ்வளோ தண்ணியில் இறங்கி ரொம்ப அட்டைப்பூச்சியெல்லாம் கிடச்சி ரொம்ப வந்து கஷ்டப்பட்டோம். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் கூட புதுசாக ஜாயின் பண்ண எல்லா பிள்ளைங்களுக்குமே உடம்பு சரியில்லை. ஐயா நீங்கள் வந்து எங்களுக்கு நீங்கள் பணம் கொடுங்க, உங்கள் காசு கொடுங்க, சொத்துக்கு எங்கே கிடைக்கல. எங்களுக்கான பாதுகாப்பு வளையம், க்ளவுஸு, காலுக்கு போடுற அந்த ஷூவு, அதுக்கப்புறம் மெடிக்கல் கிட்டு, இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்தா நான் எங்களுக்கு பணம் தாங்கன்னு கண்டிப்பாக கேட்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் சர்வீஸுக்கு பணம் வாங்குற அளவுக்கு நாங்கள் வந்து அந்த மாதிரி இல்லையா. நாங்கள் சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணித்தரோம். ஆனால் எங்களுக்கான அதுக்கான மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ்க்கு பணமாக தர வேணாம், நீங்கள் செலவு மட்டும் பண்ணுங்கள். எங்களுக்கு வேறு எதுவும் வேணாம். என் கூட ஒர்க் பண்ணுற எல்லா பிள்ளைங்களுக்கும் ஐயா பீரியட் நேரத்தில் பீரியட்ஸ் கவர்மெண்ட்டில் ஒரு அமைச்சர் சொன்னதை நான் கேட்டையா. பீரியட்ஸ் இஸ் வெரி காமன். அது வந்து ஒரு அரசியல் இது வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது வந்து லீவுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஈஸியாக சொல்லி ஐயா பீரியட்ஸ் காமன் தான். அந்த பீரியட்ஸில் எவ்வளோ வலிக்கும்னு அவங்க அனுபவிச்சா தெரியும். அவங்களுக்கு லைட்டாக வருமா இருக்கு ஐயா, எங்களுக்குலாம் அங்கே சாரியா மன்னிச்சிருங்க. ஒரு பெண்ணாக தான் இதை சொல்கிறேன், ஒரு சமூக ஆர்வலராக மட்டும் சொல்லலை, ஒரு பொண்ணாகவும் சொல்கிறேன். எங்களுக்கு எவ்வளோ பிளட் வரும்னு எங்களுக்கு தானே தெரியும். எங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ ஓவர்ஃப்ளோ ஆகும்னு. எங்களுக்கு அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி. அந்த நேரத்தில் லீவு தர மாட்டேன்னு உங்களுக்கு உங்கள் கவர்மெண்ட் லீவியா. அந்த நேரத்தில் இவ்வளோ தண்ணியில் நின்னையா என் கூட வந்த பிள்ளைங்க எல்லாரும் பீரியட்ஸ்யா, எங்களுக்கு கூட ஒன்றும் பண்ணல. நானே மெடிக்கல் கேம்ப் வீட்டில் வச்சு பண்ணேன். அந்த டைமில் தான் முதல் நாள்ல இருந்து பிளட்ல 6 நாள் இருந்தையா. அந்த ஒவ்வொரு நாள் ஃபுட்டேஜும் வச்சுருக்கேன். அதுக்காக நாங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து வைக்க முடியுமாயா சொல்லுங்கள். அது ஒரு பெரிய வருத்தம். என் கூட ஒர்க் பண்ணுற எல்லா பிள்ளைங்களுக்கும் பீரியட்ஸ்யா. என் கூட இவனானியக்கான ஒரு அக்கா ஒர்க் பண்ணாங்க, ஜெனின்னு ஒரு பாப்பா ஒர்க் பண்ணிச்சு, ரேவதின்னு ஒரு பாப்பா ஒர்க் பண்ணி, முத்துலட்சுமி, இவங்க எல்லாருக்கும் பீரியட்ஸு. இதை நாங்கள் டெஸ்ட் பண்ணியா சொல்ல முடியும். அப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் நாள் பீரியட் வந்து மறந்துட்டு இறங்கிட்டேன். ஆமாம் இறங்கிட்டேன். கிட்டத்தட்ட ராமச்சந்திராவில் இப்போ 3 டேஸாக ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சைடு ஒரு குழவி கடிச்சிருச்சு. அந்த குழவி கடிச்சது இன்ஃபெக்ஷன் இங்கே கொஞ்சம் வீங்கிடுச்சு. ஆனால் எனக்கு அந்த டைமில் வந்து பீரியட்ஸ் டைம் மந்த்லி ப்ராப்ளம். அந்த மந்த்லி ப்ராப்ளம் இந்த 7 நாள் என்னால் பண்ண முடியல. அந்த தண்ணியில் போனது அதெல்லாம். ஆமாம், மொத்தம் நாங்கள் ஒரு 3 லேடிஸ்க்கு அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. இல்லையா பீரியட்ஸ் மாதிரி ரொம்ப இருக்குது. எங்களுக்கு பூச்சி கிடைக்குது, அட்டை கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. முதல்வரை இந்த பதிவை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கூப்பிட்டு பாராட்டுங்க, மாலை கொடுங்க, எங்களுக்கு இது கொடுங்க, அதை கொடுங்கன்னு கேட்கல. எங்களுக்கான மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ். நாங்கள் பாதுகாப்பாக தண்ணிக்குள்ளே இறங்கணும். இவ்வளோ தண்ணியா வாங்கய்யா. திருநெல்வேலி ஊருக்கு பெரியார் நகர், கம்பர் தெருவுக்குலாம் வாங்க. இப்போவும் தண்ணி நிற்கிதுயா. நான் ஹாஸ்பிட்டலேருந்து அட்மிட், சத்தியமாக நான் அட்மிட்டில் இல்லாட்டி இன்னும் நான் இந்த உள்ளே தான் கிடந்திருப்பேன். அது மட்டும் தான் எங்களோட வேண்டுகோள், வேறு ஒன்றும் இல்லையா. கண்டிப்பாக ஒரு பாப்பா இருக்கு. முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை. இப்போ வந்து நிவாரணி வந்து இந்த வசதியான இருக்கிறவங்க இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டை பார்க்குற எல்லா வீடு இருக்கிறவங்க வசதியாக இருக்கிறவங்க தான் போய் இன்னைக்கு கியூவில் நிற்கிறாங்க. நான் கேட்குறேன், நிவாரணி கொடுக்குறேன், அது ரேஷன் கார்டு இருந்தால் மட்டும் தான் தருவேன்னு சொல்கிறீங்க. இப்போ ரேஷன் கார்டே இல்லை, தண்ணியில் போயிடுச்சு, எப்படி கொடுப்பீங்க? அப்போ இதை வச்சே நீங்கள் வந்து யோசிக்கணும். அப்போது இத்தனை பேர் வந்து சேஃபாக இருந்திருக்காங்க, ரேஷன் கார்டு இருக்குதுன்னு. ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்கு தயவு செய்து கொடுங்க. ஏன்னா அவங்க ரேஷன் கார்டாக தண்ணியில் போச்சு, அவங்களாம் கஷ்டப்பட்டுருக்காங்க.
இது ஒரே ஒரு கோரிக்கை தான் நான் அவர்கிட்ட வைக்கிறேன். என்னோட கோரிக்கை இதுதான் சார், வேற எதுவுமே கிடையாது. அவரே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். மக்கள் வந்து கஷ்டப்படுற இடத்துல மக்களை இறங்கி செய்யலான்னு ஆர்டர் போட்டதான் வந்தோம். நிஜமா சொல்ல நான் வந்து இந்த கலப்பணி இறங்குந்து மக்கள் ஒருத்தர் நம்ம இவ்வளோ போர் ஏற்பனா சில பேர் எவ்வளோ பேர் பேசுவாங்கன்னு தெரியும். ஆனாலும் அவர் சொல்லியிருக்காரு, ஐயா என்ன சொல்லியிருக்காரு, மக்களுக்காக நீங்களும் மக்கள் பணியை என்னதான் இருந்தாலும் முதலமைச்சரே எல்லாமே செஞ்சு நிற்க முடியாது, நம்மளால முடிஞ்சா செய்யணும். அதெல்லாம் அங்கே இறங்கணும். ஆனால் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பேரு ரொம்ப இது மனசளவு ரொம்ப பாதிச்சு. இந்த ஃப்ளட் சமயத்துல இன்னும் உதவி தேவைப்படுது. அம்ஜிக்கரையில நான் இன்னும் செய்யலப்பா, பம்மல்ல இன்னும் செய்யல. இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும் ரொம்ப உதவி. அம்ஜிக்கரையில் 1500 குடும்பம் இருக்கு, இன்னும் ஒரு பை அரிசி கூட போலப்பா. உங்களை தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஏரியானா அம்ஜிக்கரை, கதிரன் காலனி, கஜலட்சுமி காலனி, மஞ்சாக்கோலை 3 தெருவில் வந்து அங்கே போகலாம். நேற்று நைட்டு லிஸ்ட் எடுத்துருக்கோம். நேற்று 15ஆம் தேதி லிஸ்ட் எடுத்துருக்கோம். அப்புறம் பம்மல்ல லிஸ்ட் என்கிட்ட இருக்கு, எல்லா லிஸ்ட்டும் இருக்கு. அவங்களுக்குலாம் இன்னும் செய்யணும்ப்பா. உங்க காலில்னால உள்றேன். ஐயோ எல்லாரும் அந்த மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். இந்த வீடியோவை பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க வந்து கூட ஹெல்ப் பண்ணுங்க. இந்த பணமா தரணும்னு அவசியம் இல்லை, பொருளா கூட நீங்க அனுப்புங்க தயவு செய்து ப்ளீஸ். எல்லாருமே எங்க சிக்கலா இருக்க பேரண்ட்ஸ் தானாங்க. இல்ல அதுதாம்மா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே சிங்கிள் கேட்ட எல்லாருமே சிங்கிள் மதர்ன்றாங்க. நாங்கள் எல்லாரும் சிங்கிள் தான். அதுக்காக நாங்கள் ஆம்பளை தேடி ஆளாலே எங்களால் எல்லாம் முடியும். ஹாலிடேஸ்னாலே நம்ம கே டிராவல்ஸ் தான். தமிழகத்தின் முன்னணி டிராவல்ஸ் நிறுவனம். Plan your happy trips with K Travels.